சொரியணும் புஜ்ஜிக்கு. வாய் மூட மாட்டேனியே. வாய் மூட மாட்டியா? வாய் மூடு. ஆத்தரக்கூடாது வாயை. ஆத்தரக்காத மூடு. அப்படி மூடு. டெய்லி காலையில ஆனால் இதே வேலை. காலையில் எழுந்து சொரியணும் இருக்கு. சொரியணும் புஜ்ஜி குட்டிக்கு. பாபுஜி பாபுஜி முத்தக்கூட வா. அம்மா முத்தக்கூடணும். இல்லைன்னா சொரிய மாட்டேன் நான். முத்தக்கூட நல்லா மாடுங்க வந்து அவங்க அம்மா சொரிஞ்சாங்கன்னா அது மாதிரி காமிக்கும். அது கண்ணு மூடிக்குச்சு. அம்மா உன் கை ஆனால் செம்மையா இருக்கும் மம்மி மசாஜிங்க்கு. அதனால தான் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாய் முடிக்கணும். வாய் முடியாது அம்மா சொல்லுவேன். வாய் முடி. வாய் முடி. நொய்ப்பள்ளி சொல்லுங்கம்மா. வா சொன்னாதான் அம்மா கையால் கட்டு. அம்மா கை கட்டு. அம்மா காதுகிட்டே சொரி. ஏதோ நான்சென்ஸ் சவுண்டெல்லாம் வருது. அண்ணு சேட்டு புஜ்ஜி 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 புஜ்ஜி. போடுமா போடுமா பை குட்டானே. வயிறுக்கிட்ட சொரியணுமா? வயிறுக்கிட்ட. அங்கதான் அங்கதான் மேலே மேலே இன்னும் கொஞ்சம். ஒரு 2 மாதம் தான் ஆச்சு முடி வந்து கட் பண்ணி. இவ்வளோ புசு புசுன்னு வளர்ந்துருச்சு. ஹேர் கட் பண்ணலாமா பொம்மைக்கு? பொம்மைக்கு ஹேர் கட் பண்ணலாமா? பத்தா மேலே பத்தா பத்தா. உங்கள் தலையை வச்சுக்கோ. அம்மா மேலே பத்தா. தலையை வச்சுக்கோ. காலில் சொல்லி தாங்க ஓடி போச்சா? என்ன வேணும்? பா பா பத்தா. அம்மா மேலே பத்தா. காது அரிப்பு வந்துருச்சு அம்மாக்கு. காதரிப்பு காலரிப்பு கொட்டாதி. பொம்மைக்கு செல்ல பொம்மைக்கு சேட்டு பொம்மைக்கு சொல்லாட்டி இந்த சொல்லண்டி இது பட்டு சொல்லண்டி பட்டு சொல்லண்டி. காதாண்ட உனக்கு அன்னைக்கு ஒரு நாள் காதாண்ட செம்மையாக சொரிஞ்சிட்டே இருந்துச்சு. தேடி தேடி பார்த்தா ஒன்றுமே இல்லை. நல்லா தான் இருக்கு. என்ன கண்ணு தெரியாத கட்சியில் இருக்கும். கண்ணு குளிப்பாட்டும் போது நான் பார்த்துட்டேன் ஃபுல்லாக. முடி ஒட்டிக்கொள்ள நல்லா தெரிஞ்சிச்சு. இல்லை சரி போதுமா? பாய். பார்த்து தூங்கு. அம்மா உட்காந்து பட்டு அம்மா உட்காந்தா போது பட்டிட்டி. சரி போய் பட்டா. பாய். திட்டா கொட்டாவி விடுங்க. கொட்டாவி கொட்டாவி நீராவி தெரிஞ்சாச்சு அவருக்கு.